சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணாமல் நேச்சரோட ஒன்றி வாழ்கிற ஒரு கிராமத்துக்கு தான் நாங்கள் ஸ்ப்ரிங் பிரேக்கில் எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தோம். அமிஷ் கவுண்டி அமெரிக்காவில் இப்படி ஒரு வில்லேஜா? டெக்னாலஜிஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல், மொபைல் ஃபோன்ஸ் அவ்வளோவா யூஸ் பண்ணாமல், கம்யூனிட்டிக்கு ஹாஸ்காட்டை மட்டுமே இன்னும் யூஸ் பண்ணிவிட்டு வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல், மெடிக்கல் மெடிசன்ஸ் அவ்வளோவா எடுக்காமல் நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கிற ஒரு கிராமம் தான் இந்த அமிஷ் கவுண்டி. இதில் பற்றின டீட்டெயில் வீடியோ எங்கள் சேனலில் லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கீழே இருக்க லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸு, இந்த 2 டேஸோட ஐட்னரி எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு இது போல் கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.